வெல்கம் பேக் டு மின்னட்ரோ. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஃபயர் அலார்ம் எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் யூஸ் பண்ணுற சென்சர்ஸ் தான் நீங்கள் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சென்சரில் நான் டிஜிட்டல் அவுட்புட் தான் எடுக்கிறேன், அனலாக வந்து பிளாங்காக விட்டுருங்க. ஸோ இங்கே நான் எக்ஸ்ஆர் கேட் வச்சு தான் பண்ணி காமிக்க போகிறேன். சரி, இதை விட பெட்டராக பண்ணலாம், இல்லை இதை விட ஈஸியாக பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். அதுக்கு தான் வந்து நான் இந்த ஃபர்ஸ்ட் மெத்தட் நான் பண்ணி காமிக்கிறேன். இதில் வந்து நான் ஐஆர் எல்இடி வச்சு பண்ண போகிறேன். ஐஆர் எல்இடியை நார்மலாக பிரெட் போர்டில் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஐஆர் எல்இடியை நம்ம ரிவர்ஸ் பயஸில் வச்சு தான் இங்கே ஆப்ரேட் பண்ண போகிறோம். அதனால் ஐஆர் எல்இடியோட நெகட்டிவ் டெர்மினல் எடுத்துகிட்டு போய் நார்மல் எல்இடியோட பாசிட்டிவ் டெர்மினலில் கனெக்ட் பண்ணிவிட்டு கூடவே ரெசிஸ்டரை சீரிஸில் கனெக்ட் பண்ணிக்கங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு சீரிஸோட அதாவது ரெசிஸ்டரோட என் டெர்மினல் எடுத்துகிட்டு போய் பாசிட்டிவ்லையும் ஐஆர் எல்இடியோட பாசிட்டிவ் எடுத்துகிட்டு போய் நெகட்டிவில் கனெக்ட் பண்ணிவிடுங்க. இப்படி பண்ணனா சர்க்யூட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இது ரொம்ப ஈஸியான சர்க்யூட் தான். பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க் ஆகுது. பட் இதை விட பெட்டராக இன்னும் எஃபெக்டிவாக பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ் பண்ணலாம். அதுக்கு தான் நான் வந்து வேறு ஒரு ஐடியா வச்சுட்டு இருக்கேன். அதில் வந்து நம்ம சென்சார்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அதில் நம்ம வந்து எக்ஸ்ஆர் கேட் வச்சு தான் பண்ண போகிறோம். இது அந்த எக்ஸ்ஆர் கேட். இது வந்து ஒரு ஐசி. இதில் மொத்தம் 4 எக்ஸ்ஆர் கேட் இருக்குது. அதோட ட்ரூத் டேபிள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் கனெக்ஷன் ஆரம்பிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஸ்மோக் சென்சர் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸ்மோக் சென்சரில் நான் டிஜிட்டல் அவுட்புட் தான் எடுக்கிறேன், அனலாக் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ விசிசி கிரவுண்டை அங்கங்கே கனெக்ட் பண்ணிவிடுங்க. ரெண்டுத்துலையுமே ஐஆர் சென்சர்லையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். விசிசி கிரவுண்டை கனெக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போலாம் 2 சென்சார்லேயும் வந்து எனக்கு 0 டிடெக்ட் ஆகுதோ, அதாவது எப்போலாம் நம்மளுக்கு வந்து ஸ்மோக்கையும் ஃபயரையும் டிடெக்ட் பண்ணுதோ அந்த டைமில் 0 கொடுக்கும். அந்த டைமில் மட்டும் எனக்கு அவுட்புட் ஐயா கிடைக்கும் எக்ஸ்ஆர் கேட்லேருந்து. ஸோ தட் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இண்டிகேஷனுக்காக ஒரு எல்இடி வச்சு அதை டிடெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் கான்செப்ட். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 2 சென்சாரோட அவுட்புட் எடுத்துகிட்டு போய் ஒரு ஃபஸ்ட் எக்ஸ்ஆர் கேட்டில் நான் கனெக்ட் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து நெகட்டிவையும் கிரவுண்டையும் கனெக்ட் பண்ணி, அதாவது நெகட்டிவையும் பாசிட்டிவும் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஐசியோட நெகட்டிவ் பாசிட்டிவ் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது கனெக்ட் பண்ணி முடிச்சிட்ட பேர் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எல்இடி ஸ்ட்ரைட்டாக எல்இடி கனெக்ட் பண்ணிக்கிறேன். எல்இடியை வந்து பாசிட்டிவ் டெர்மினல் எடுத்துகிட்டு போய் ஃபர்ஸ்ட் பின்லையும் அது கூட சீரிஸில் ஒரு ரெசிஸ்டர் கொடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் எல்இடி தாங்கும், அதனால தான். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் அந்த சீரிஸில் அந்த ரெசிஸ்டரோட நெகட்டிவ் எடுத்துகிட்டு போய் நெகட்டிவ் சப்ளையில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து 2 டெர்மினோட இன்புட்டை நம்ம கொடுத்துக்கிறோம். அதாவது 2 டெர்மினோட அவுட்புட் எடுத்துகிட்டு போய் எக்ஸ்ஆர் கேட்டுக்கு இன்புட்டாக கொடுத்துக்கிறோம். ஸோ ஃபைனலாக சர்க்யூட் பார்க்க இப்படி தான் இருக்கும். இது அதை விட எஃபெக்டிவாக நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இதால் ஸ்மோக்கையும் டிடெக்ட் பண்ண முடியும், கூடவே ஃபயரும் வந்து சேர்த்து டிடெக்ட் ஆகும். அதனால் எந்த ஒரு எரரு இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல சர்க்யூட்டாக இருக்கும். ஸோ சர்க்யூட் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக டெஸ்டிங் ஃபேஸ் போயிடலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மோக்குக்காக ஊதுவத்தியும் கூட வந்து நெருப்புக்காக வத்தி குச்சும் பற்ற வச்சுக்க போகிறேன். ஸோ பற்ற வச்சு உங்களுக்கு டிடெக்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் அடுத்தடுத்த போகிற வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். கூடவே அந்த பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன டாபிக் வேணும்ட்டு நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல டாபிக் கூட வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஊதுவத்தியை பற்ற வச்சுக்கிறேன். ஸோ பற்ற வச்சுட்டு ஸ்மோக் சென்சரில் எப்பப்பெல்லாம் டிடெக்ட் ஆகுதோ அந்த டைமில் எனக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஸோ இப்போ பாருங்கள். ஸோ ஸ்மோக் டிடெக்ட் ஆக போகுது. ஃபஸ்ட்டு ஸ்மோக் டிடெக்ட் ஆகும்போது எனக்கு க்ரீன் கலர் லைட் எரியுதா? ஸோ அதே மாதிரி ஃபயர் டிடெக்ட் ஆகும்போது அங்கேருந்து எனக்கு ரெட் கலர் லைட் எரியுதா? இப்போ ரெண்டுத்துலையுமே எனக்கு அவுட்புட் என்ன கிடைக்கும் போது 0 இந்த 2 இடத்துலையும் எனக்கு 0 கிடைக்கும் போது எல்இடி மட்டும் பாருங்கள், எல்இடி எரியும். ஸோ உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுனால அவ்வளோ தெரியுதான்னு தெரியல. நான் வந்து ஒரு இருட்டான இடத்துல போய் இதை நான் பண்ணி காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்மோக் டிடெக்ட் ஆகுது, நெக்ஸ்ட்டு ஃபயர் டிடெக்ட் ஆகுது. அப்போ எல்இடி எரியுதா? நீங்கள் பஸர் கூட யூஸ் பண்ணலாம், அது உங்கள் இஷ்டம் தான். ஒன்று மட்டும் டிடெக்ட் ஆனால் கண்டிப்பாக எரியாது. ஸோ இதையும் பார்த்துக்குங்க. ஓகேவா கைஸ்?